வாழ்வின் நிலையாமை பற்றிய ஒரு கவிதை. அதாவது இந்த வாழ்க்கை என்பது ஒரு நிலையற்ற வாழ்க்கை என்பதை உணர்த்துகிற ஒரு கவிதை. ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க, நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க. ஜனனமும் பூமியில் புதியதும் இல்லை, மரணத்தை போல் ஒரு பழையதும் இல்லை, இவ்விரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை, இயற்கையின் ஆணையே ஞானத்தின் எல்லை. பாசம் உலாவிய கண்களும் எங்கே, பாய்ந்து துளாவிய கைகளும் எங்கே, தேசம் அளாவிய கால்களும் எங்கே, தீ உண்டு தின்றது சாம்பலும் எங்கே. கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க, எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் இந்த இன்னுயிர் வாழ்க. பிறப்பு இல்லாமல் நாள் ஒன்றும் இல்லை, இறப்பு இல்லாமல் நாள் ஒன்றும் இல்லை, நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியைப் போல் மருந்து இவ்வுலகில் இல்லை. கடல் தொடும் ஆறுகள் கலங்குவதும் இல்லை, தரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை, நதி மழை போன்றது விதி என்று கண்டும் மதிகொண்ட மானுடர் மயங்குவதும் என்ன. மரணத்தினால் சில கோபங்கள் தீரும், மரணத்தினால் சில சாபங்கள் தீரும், வேதங்கள் சொல்லாததை மரணங்கள் கூறும், விதை ஒன்று விழுந்திடில் செடி வந்து சேரும். பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், யாத்திரை முடியும் முன் நித்திரை கொண்டோம். நித்திரை என்பது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும். தென்றலின் பூங்கரம் தீண்டிடும் பொழுதும், சூரிய கீற்றொளி தோன்றிடும் பொழுதும், மழலையின் தேன்மொழி செவி ஊறும் பொழுதும், மாண்டவர் நம்முடன் வாழ்ந்திடக்கூடும். மாண்டவரின் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க, தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க, பூதங்கள் ஐந்திலும் உன்னுடல் சேர்க, போனவர் புண்ணியம் நம்முடன் சேர்க, போனவர் புண்ணியம் நம்முடன் சேர்க. நன்றி.